Hi friends, welcome back to my channel NIHA in Wonderland. இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு வெஜ் அண்ட் சிக்கன் சாண்ட்விச் தான் பண்ண போகிறோம். சிக்கன் எல்லாம் பண்ணால் இது வந்து ஒரு வெஜ் சாண்ட்விச்னு சொல்லலாம். அதுக்காக நம்ம வந்து இப்போ ஸ்டஃபிங் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாண்ட்விச் இந்த ஸ்டஃபிங் மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா போதும். நம்ம எப்போ வேணாலும் ப்ரெட்டில் எடுத்து போட்டு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வேறு லெவலாக இருக்கும். ஸோ இந்த லாக்டவுனில் ஈஸியான ரெசிபி தான் நான் உங்களுக்காக தரேன். ஸோ அதுக்கு தேவையானது ஆனியன், குக்கும்பர், கேப்சிகம் அண்ட் டொமேட்டோ. அவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. அதுக்கப்புறம் மயோனீஸ். நீங்கள் வந்து கார்ன், மஷ்ரூம் எது வேணால் எடுத்துக்கலாம் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ். பட் நான் வந்து கார்ன் கிடைக்கல. மஷ்ரூம் ஆட் பண்ணால் சொதன்னு ஆயிடும், பட் கெட்டு போயிடும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து 3 டேஸ்க்கு வைக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பெரிய ஆனியனை சின்னதாக ரொம்ப சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை வந்து சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கேப்சிகம் வந்து நான் வந்து சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இதை பார்க்குறதுக்கே. கார்ன் ஆட் பண்ணால் இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும், பட் எனக்கு கிடைக்கல இந்த லாக்டவுனால். ஸோ இந்த கொரோனானால எல்லாமே லாக்டவுன் போட்டனால எதுவுமே கிடைக்கல, எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. இப்போ குக்கும்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ குக்கும்பர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மயோனீஸ் வந்து நான் வந்து எக்லெஸ் மயோனீஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கம்பெனி இருக்குன்னு இல்லை, எந்த கம்பெனி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற மயோனீஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் பேட்ச் ஆட் பண்ணியிருக்கேன் மயோனீஸ். இது பத்தாது, இன்னொரு பேட்ச் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ உங்களோட வெஜிடபிள்ஸ் பொறுத்து தான் இருக்குது. நல்லா மயோனீஸ் வந்து ஃபுல்லாக கவர் ஆனால் மட்டும்தான் இது வந்து இந்த ஸ்டஃப் வந்து சூப்பராக இருக்கும், இல்லைனா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ மயோனீஸ் வந்து ஆட் பண்ணுறவங்களுக்கு கவலை இருக்கக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் பேட்ச் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மயோனீஸோட கோட் ஆகிடுச்சு. இப்போ பண்ணலாம். இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சீசனிங்க்கு சாட் மசாலா, ஆரிகானோ எது வேணால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், சில்லி ஃப்ளேக்ஸ். பட் நான் வந்து பெப்பர் அண்ட் சால்ட் தான் ப்ரிஃபர் பண்ணேன். இது போட்டாவே போதும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டாவே வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட். அதுதான் நான் வந்து சால்ட் பெப்பர் மட்டும் தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து மயோனீஸ் இந்த ஸ்டஃப்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், 3 டேஸ்க்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து சிக்கன் வச்சுருக்கேன் நான் இங்கே. ஸோ சிக்கன் வந்து நார்மல் சிக்கன் மசாலா தான், சில்லி வறுக்கும் போது போடுவாங்கள்ல சிக்கன் மசாலா, அந்த மசாலா தான் நான் ஆல்ரெடி போட்டு வச்சிட்டேன். வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் எடுக்க முடியல. நார்மல் ப்ரொசீஜர் தான், சில்லி பவுடர் ஆட் பண்ணுறது தான். ஸோ இப்போ வந்து சிக்கன் வறுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு சிக்கன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வறுத்து எடுக்கலாம் இதை. ஸோ இது ஹாஃப் குக் ஆகிருக்கு, இனி ஒரு 5 மினிட்ஸ் வைக்கலாம். ஸோ இப்போ சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஸ்டஃபிங் வெளியே எடுத்து வச்சிட்டேன். ஸோ நான் வந்து சாண்ட்விச் ப்ரெட்டு தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 4 சாண்ட்விச் ப்ரெட் எடுத்துருக்கேன். இப்போ வந்து சாஸ் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மயோனீஸ், சில்லி சாஸ், ரெட் சில்லி சாஸ், எந்த சில்லி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து சாஸ் தான் ப்ரிஃபர் பண்ணிட்டேன், டொமேட்டோ சாஸ் தான். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஸ்டஃபிங் உள்ள வச்சிடலாம். நல்லா ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க, ஃபுல்லாமே கவர் ஆகிற மாதிரி. அதுக்கு மேலே நம்ம வந்து சிக்கன் போட்டுக்கலாம். ஸோ நான் வெஜிடேரியன்ஸ் வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடேரியன்ஸ் வந்து சிக்கன் ஆட் பண்ணாமல் இது மட்டும் உங்களுக்கு போதும். இப்படியே நீங்கள் வந்து சீஸ் போடனாலும் போடலாம், இல்லைனா வேண்டாட்டி அப்படியே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் 2 சீஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ சிக்கன் வந்து பொடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது சிக்கன். நான் வந்து பெஸ்ட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். சிக்கன் வேணாட்டி நீங்கள் வந்து ஆட் பண்ண வேணாம். இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க இந்த ப்ரொசீஜரை. அப்படியே நீங்கள் வந்து சீஸ் ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணலாம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து சாண்ட்விச் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சீஸ் துருவி போடலாம். சீஸ் துருவது தான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ சீஸ் வந்து நீங்கள் துருவி போட்டுக்கோங்க. இப்போ வந்து சாண்ட்விச் வேறு லெவலாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், சைடில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோடத்து நான் வந்து அவனில் வைக்க போகிறேன். அப்படி உங்கள்கிட்ட அவன் இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துகிட்டு அது இந்த ப்ரெட் அதில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா சீஸ் வந்து மெல்ட் ஆகிடும். ஓகே, இப்போ நான் வந்து அவனில் தான் வைக்க போகிறேன். சீக்கிரமாக ரெடி ஆகிடும் அவனில். ஸோ நான் வந்து 1 minute 30 secondsக்கு வச்சுருக்கேன். உங்கள் அவன் பொறுத்து தான் இருக்குது. சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வச்சா போதும். ஓகே, இப்போ சீஸ் வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் சாண்ட்விட்சு. எடுத்து பாருங்கள், சைடில் எல்லாம் உங்களுக்கு தெரியுது, சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இது எடுத்து நம்ம வந்து இப்போ க்ரில் பேனில் வச்சு இதை வந்து டோஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இங்கே க்ரில் பேன் இருக்குது. சிக்கன் வறுத்த பேன் தான், நான் லைட்டாக வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஆயில் போட்டு நம்ம வந்து ப்ரெட்டு வந்து இதில் போட்டுடலாம். ஸோ உங்கள்கிட்ட க்ரில் பேன் இல்லாட்டி நீங்கள் தோசைக்கல்லே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு ஃபஸ்ட் சைடு. நான் போடும்போது உங்களுக்கு காமிக்க முடியாது, பிகாஸ் நான் வந்து அதை ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இன்னொரு சைடு கேமரா ஹேண்டில் பண்ணுறது வந்து கஷ்டம்தான். ஸோ இப்போ வந்து நம்மளோட சாண்ட்விச் வந்து வேறு லெவலாக ரெடி ஆகிடுச்சு. வாவ், பார்த்தாவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் செகண்ட் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நம்மளோடது வாவ், இதுலேயும் நல்லா சீஸ் மெல்ட் ஆகிருக்கு. ஸோ சீஸ் இங்கேயும் மெல்ட் ஆகிடுச்சு. இதையும் எடுத்து நம்ம வந்து க்ரில் பேனில் போட்டுடலாம். இது டோஸ்ட் ஆகிட்டுருக்கு. வாவ், இது டோஸ்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு சாண்ட்விட்சே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. இந்த செகண்ட் சாண்ட்விச் பாருங்கள், வாவ், வேறு லெவலில் எப்படி இருக்குது பாருங்கள். இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கல, எனக்கே சாப்பிட ரொம்ப ஆர்வமாக இருக்குது. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூடு, வேறு லெவல் டேஸ்ட்டு. இந்த சாண்ட்விச் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியே ஆகணும். செம்ம சூப்பர் டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ பாய் உங்களை அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு சூப்பர் ரெசிபியில் உங்களுக்காக வரேன். பாய், தேங்க்யூ.